நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பகவான் கிருஷ்ணர் மகாபாரத காலத்தில் கலியுகத்தை பற்றி என்னென்ன நிகழும் என்பதை பற்றி அப்போவே சொல்லியிருக்காரு. கிருஷ்ண பரமாத்மா சொன்ன 5 கசப்பான நிகழ்ச்சிகளை வீடியோவில் காணலாம். இதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிருஷ்ணர் சொன்ன விஷயம் 100% இப்போ உண்மையாக இருக்கிறது. யோபர் வாழ்ந்த யுகத்தில் அவர்கள் வனவாசம் சென்றபோது கலியுகத்தை பற்றி தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டிருக்காங்க. அப்போது ஒரு முறை கிருஷ்ணரை சந்திக்க வாய்ப்பு கிடைத்தது. ஐவரும் கிருஷ்ணரிடம் சென்று கலியுகம் எப்படி இருக்கும் என்று கேட்டனர். கலியுகத்தில் மக்கள் எப்படி வாழ்வார்கள், மக்கள்கள் எந்த எண்ணத்தோடு இருப்பார்கள், அவங்கள பார்த்து சிரித்தபடியாக கிருஷ்ண பரமாத்மா, நான் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஐவரும் ஒரு விஷயத்தை செய்யுங்க அப்படின்னு கிருஷ்ணர் சொல்கிறார். கிருஷ்ணர் ஒரு காட்டுக்குள்ளே அவங்க ஐவரையும் இருக்க சொல்கிறார். அங்கு ஒருவரும் எந்த செயலை பார்த்தாலும் நீங்கள் அதை எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லணுன்றதை சொல்கிறாரு. ஸ்ரீ கிருஷ்ணரோட உத்தரவை யாரும் தட்டாத அவங்க 5 பேரும் காட்டுக்குள்ளே அவங்க பார்த்த விஷயத்த ஒன்றாக சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதன்படியாக தர்மர், நான் முதன்முறையாக 2 தும்பிக்கை கொண்ட யானையை பார்த்தேன் என்று கிருஷ்ணரிடம் சொல்கிறார். அதை அறிந்து கொண்ட கிருஷ்ணர், கலியுகத்தில் இப்படி தான் இருக்கும். இரு தரப்பில் இருந்து மக்கள்கள் சுரண்டப்படுவார்கள். அரசியல்வாதிகள் சில பக்கம் ஓட்டை கேட்பாங்க, அரசியலுக்கு வந்த பிறகு அதை செய்ய மாட்டாங்க. இதைத்தான் 2 தும்பிக்கை கொண்ட யானையை குறிக்கிறது என்று அவருக்கு சொல்றார். அதன்பின் பீமன் அவர் கேள்வி காட்டில் அதன்பின் தொடர்ந்து பீமன் தன் பார்த்ததை சொல்கிறார். பசு ஒன்று அழகின் கன்றை ஈன்றெடுத்தது, தன் வாக்கால் தடவி சுத்தம் செய்தது. கன்று முழுவதும் சுத்தம் செய்து விட்ட பிறகு திரும்ப அது நாயுவினால் தேய்த்து சேதமாகினர். அந்த சின்ன கன்றுக்கு காயம் ஏற்பட்டது. பெத்த தாய் தன் கன்றை எப்படி சேதம் செய்ய முடியும் என்று தன் கேள்வியை கிருஷ்ண பரமாத்மாவிடம் கேட்கிறார். இதை கேட்ட கிருஷ்ணர், கலியுகத்தில் பெற்றோர் தன் பிள்ளை மீது மிக கடந்த அன்பு இருக்கும். பிள்ளைகள் தவறே செய்தாலும் அதை பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டாங்க. பிள்ளைகள் தப்பான வாழ்க்கைக்கு பெற்றோர்களும் துணையாக இருப்பாங்க. இதில் பிள்ளைகளோட வாழ்க்கை துன்பத்தில் சிக்கிக்கொள்ளும். ஒரு மகன் துறவியாகிவிட்டால் சீக்கிரமே முக்தி கிடைத்துவிடும். தன் மகன் துறவியாயிட்டால் தன் வாழ்க்கை எப்படி போகும் என்று கவலை கொள்ளும். கலியுகத்தில் பெற்றோர்கள் தன் கவர்ந்து இழுத்து தன்னுடைய வச்சிருக்கணும்னு நினைப்பாங்க. இதனால் அவன் வாழ்க்கை அங்கேயே அழிக்கப்படுகிறது. கருமாக்கனால் மீண்டும் உலகத்தில் பிறந்து துன்பப்படுவார். பிள்ளைகள் வாழ்க்கைக்கு பெற்றோர்களே யமனாவது குறிப்பிடத்தக்கது. இப்படி பீமன் பார்த்த காட்சியை கிருஷ்ணரிடம் சொல்றார். அர்ஜுனன் பார்த்ததை கிருஷ்ணரிடம் கூறுகிறார். ஒரு பறவை சிறகில் வேதங்கள் எழுதியிருந்தது. ஆனால் பறவை மனிதர்கள் உடலை பிச்சு துண்ணிருந்தது. பிணத்தை தின்கதை நான் பார்த்தேன் என்று அவர்கிட்ட கூறினிருக்காரு. அந்த நிகழ்ச்சி எனக்கு ஆச்சரியத்தை உணர்த்தியது என்று கிருஷ்ண பரமாத்மாவிடம் கூறிக்கொண்டிருந்தார். இந்த கலியுகத்தில் அறிஞர் என்று அழைக்கப்படுபவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஆசிரமம் நடத்துகிறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. சாமியார்களும் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் அவங்க சிந்தனை எல்லாம் மற்றவங்க சொத்தை அபகரிக்கணும்னு நினைக்கிற சிந்தனையாக மட்டும்தான் இருக்கும். எந்த ஒரு நன்மையும் மக்களுக்கு கிடைக்காது. மற்றவர்கள் பணத்தை பெருப்பதில் ஆர்வம் அதிகமாக இருப்பார்கள். துறவினும் சாமியார்னும் யோகியனும் சொல்லியிருப்பாங்க. மிகவும் குறைவானவர்கள் மட்டுமே துறவியாக இருப்பாங்க. அடுத்ததாக அர்ஜுனன் கண்ட காட்சியை விளக்கியிருக்கிறார். அடுத்ததாக நகுலன் அவன் கண்ட காட்சியை கிருஷ்ணரிடம் கூறுகிறார். ஒரு மலையிலிருந்து பாறை கீழே உருண்டு வந்தன. அந்த பெரிய பாறை வரும்போது பெரிய பெரிய மரங்களை அழித்து கொண்டு வந்தன. ஒரு சின்ன செடி மேலே மோதி அது அவ்வளோ பெரிய பாறை நின்றுடுச்சு.
இதுதான் எனக்கு புரியல என்று கிருஷ்ணரிடம் சொல்கிறாரு. அதற்கு கிருஷ்ணர் சொல்கிறார், இந்த கலியுகத்தில் மக்கள் பக்திகள் பலவீனம் அடைந்துவிடும், அவனோட வாழ்க்கையும் இடிந்துவிடும். சான்றோர்களின் நல்ல சொற்களை கேட்க மாட்டாங்க. நாள்தோறும் ஒழுக்கத்திலிருந்தும் நல்ல சிந்தனைகளிலிருந்தும் எண்ணத்திலிருந்தும் விலகுவாங்க. யார் நல்லதை சொன்னாலும் அவங்க கேட்டுக்க மாட்டாங்க. எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் அவங்க செயல்படுவாங்க. இப்படிப்பட்ட பாறையாக நிறுத்தின அந்த சின்ன செடி இறைவன் மேல் வைக்கும் உண்மையான பக்தி அவனை நிதானத்தோடு செயல்பட வைக்கும். இதுதான் நீ பார்த்த காட்சிக்கான அர்த்தம் என்று கூறுகிறார். நாள்தோறும் தொடர்ந்து சகாதேவனும் தன் கேள்வியை கேட்க ஆரம்பிக்கிறார். நான் காட்டில் நிறைய கிணறுகளை பார்த்தேன். எல்லா கிணற்றுலையும் நிறைய தண்ணி நிரம்பி இருந்தது. ஆனால் ஒரே ஒரு கிணத்துல மட்டும் ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் காய்ந்து காணப்பட்டது. இதுக்கு என்ன அர்த்தம் கிருஷ்ணா என்று கேட்கிறார். அதுக்கு கிருஷ்ணர், அதற்கு சகாதேவா, இந்த கலியுகத்தில் பணக்காரர்கள் பொழுதுபோக்குக்காக தன் பிள்ளைக்கு திருமணத்துக்கும் பண்டிகை நாட்களுக்கும் ஏராளமான செலவுகள் செய்வாங்க. ஆனால் பசி உள்ள ஏழையை பார்த்தா ஒரு துளி கூட உதவ மாட்டாங்க. தன்னோட உடலுக்கான சந்தோஷம், குடிப்பழக்கம், இறைச்சி சாப்பிடுவது, பொழுதுபோக்குக்காக அவங்க நிறைய பணத்தை செலவு செய்வாங்க. பார்த்த காட்சியில் பணக்காரங்க இன்னும் மேலும் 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 பணத்தை சேர்த்து கொண்டு தான் இருப்பாங்க. இன்னொரு பக்கம் ஏழைகள் ஏழையாகவே இருப்பார்கள். இதற்கான தீர்வு அவர்கள் பிள்ளைக்கு இப்படி திருமணம் செய்கிறார்கள் என்று அவங்க அப்படி சீரும் சிறப்பமாக செஞ்சுருக்கிறாங்க. அதே மாதிரி நம்மளும் நம்ம பிள்ளைக்கு ஆடம்பரமாக செய்யணும். சக்திக்கு மீறிய கடன் வாங்கி அதை கடனை அடைக்க முடியாமல் அவங்கவுங்க சக்திக்கு தகுந்தாற்போல் வாழ வேண்டும். நம்மக்கிட்ட ஒன்றும் இல்லையே, இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ்ந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. மனதை தூய்மையாக வைத்துக்கொண்டு நம்மளால் முடிஞ்ச உதவியை நம்ம சில பேருக்கு செய்யணும். மறுபிரிவு வேண்டாம் என்று, இந்த ஜென்மமே போதும் என்று, முக்தி குடி இறைவா என்று இறைவனிடம் சரணடையணும். கலியுகத்தில் துன்பப்படாமல் வாழ்வார்கள். இல்லை என்றால் கலியுகத்தில் போக போக கடுமையான தண்டனைகளை அனுபவிப்பார்கள் என்று கூறுகிறார்.